அது மாதாஜி சொன்ன மாதிரி. அது சரி ஆரம்பிச்சிடலான்ட்டு இன்னைக்கு பாடி பார்த்தோம். நல்லா வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க அத டெய்லி அத அப்படியே ரிவிஷன் பண்ணினே வாங்க. மனப்படமா ஆயிடும், விபாவரி மாதிரி ஆயிடும். நோ இஷ்யூஸ். பாடிண்டே வந்தா வந்துரும் மாதாஜி. அதனால இன்னைக்கு வேற ஒரு சின்ன சாங் வேணா சொல்லி கொடுக்குறேன் நான். நம்ம இவங்க ஜெய் மகாலட்சுமி மாதாஜி பாடின பாட்டு சொல்லுங்க. ஓகே. யசோமதி நந்தன பிரஜ வருணாகர கோகுல ரஞ்சன கானா. எல்லாரும் பாடுங்க. யசோமதி நந்தன பிரஜ வருணாகர கோகுல ரஞ்சன கானா. கோபி பரணதன மதன மனோஹர கோபி பரணதன மதன மனோஹர அலிய தமன விதான யசோமதி நந்தன பிரஜ வருணாகர யசோமதி கோகுல ரஞ்சன கானா. கோபி பரணதன மதன மனோஹர அலிய தமன விதான அமல ஹரி நம அமிய விலாச விபின புரநவீன. இது எனக்கு கூட இந்த ஒரு லைன் மட்டும் புரந்தர நவீனகர போரா நீங்க இந்த ரெண்டு இது அதாவது முதல் 4 வரி மட்டும் படிங்க. நாளைக்கு உங்களுக்கு நானு இந்த ஆக்சுவலி இந்த விபினி புரந்தர அது வந்து ஒரு ஒரு ஸ்லோ ஸ்பேஸ்ல வரணும். ஸோ அதே அந்த ஹை பிச்சுக்கு போகக்கூடாது. அதனாலதான் அந்த மெட்டு வந்து கரெக்டா வரல. ஓகே, இந்த 4 வரி மட்டும் நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க எல்லாரும். ஸோ டெய்லி நீங்க ஜெய ராதே ஜெய அதே எஸ் அதாவது ஜெய ராதே ஜெய கிருஷ்ணா இது வந்து நீங்க வரதுக்கு முன்னாடி பாடுங்க. எப்படி நீங்க விபவரி சேஷா வந்து நல்லா இதாயிடுச்சோ அது மாதிரி வந்து ஜெயராதே ஒரு வாரம் பாடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் விபவரி, ஒரு நாள் ஜெயராதே அப்படி. நான் வந்து யசோமதி உங்களுக்கு நாளைக்கு சொல்லித்தரேன். 4 வரி மட்டும் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஒரு லைன் மட்டும் அந்த ஸ்லோ அந்த ஸ்பேஸ் வரணும். எனக்கு பாட வரும்போது தானா வருது, ஆனா உங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது எனக்கு அந்த வரல. ஓகே, சோ உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன் நாளைக்கு. நாளைக்கு வேணா இந்த நாம கீர்த்தனதுல வந்து நாளைக்கு இதை பண்ணலாம். ரொம்ப சின்ன பாடல், ரொம்ப அற்புதமான பாடல் இல்லையா? அதனால கேட்க மனசு எஸ். அதனால நாளைக்கு பார்க்கலாம். முதல் 4 வரிகள் மட்டும் நீங்க பண்ணுங்க. ஓகே, நாம இன்னைக்கு இது படிக்கலாம். என்னது? சம்சார தாவா பண்ணலாம். ஓகே, நேத்தே படிக்கலாம். நேத்து பண்ணல, ஏன்னா நேத்து நம்ம நிறைய நேரம் எடுத்துட்டோம் இல்லையா? அதனால யசோமதி நந்தன பிரஜவரநாகர கோகுல ரஞ்சன. ஹரே கிருஷ்ணா. நாம எல்லாரும் இப்போ சம்சார தாவா பாடிடலாம். ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்தே. யார் வீட்லயும் பாத்திரங்கள் உருகின்றது. ஸோ எல்லாரும்
அதாவது வீட்டுல பாத்திரம் உருள்றவங்க மட்டும் மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே, பின்னாடி பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாதவங்க யூ கேன் அன்மியூட். ஓகே, ஸோ நீங்க அந்த மியூட்ல இருந்து பாடுங்க. வீட்டுல வந்து சமையல் நடந்துன்னு இருக்கும், அதனால அவங்கள நம்ம நிறுத்த சொல்ல முடியாது. நாம அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு நாம பழகிக்கணும் இல்லையா? நீங்க மியூட்ல இருந்து நீங்க நன்னா பாடுங்க. ஸோ சப்தம் இல்லாதவங்க அன்மியூட் பண்ணி பாடுங்க. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம் இப்போ சம்சார தாவா பாடலாம். சம்சார தாவா நலலித லோகா த்ராணாய காருண்ய கண கணாத்மம். आप्तस्य कल्याण गुणान्नवश्या वन्दे गुरु चरणारविन्दम्. प्राप्तस्य कल्याण गुणान्नवश्या वन्दे गुरु चरणारविन्दम्. प्रभो के धननित्य गीता स्वाधित्रमाद्यान् मनसोरसेना. महाप्रभो की स्वाधित्रमाद्यान् मनसोरसेना. रोमाञ्चकम्पा सुदरङ्गबाजो वन्दे गुरु चरणारविन्दम्. रोमाञ्चकम्पा सुदरङ्गबाजो वन्दे गुरु चरणारविन्दम्. श्रीविग्रहाराधननित्यनाना सिंगार तन्मन्दिरमार्जनादौ. प्रज्ञाभक्तां च नियुञ्जतोऽपि वन्दे गुरु चरणारविन्दम्. दुर्विदासी भगवत्प्रसाद स्वादन्न तृप्तान् हरिभक्त संगा. दुर्विदासी भगवत्प्रसाद स्वादन्न तृप्तान् हरिभक्त संगान्. कृत्वैव तृप्तिं भजत सदैव वन्दे गुरु चरणारविन्दम्. श्रीराधिका माधवयोगपारा माधुर्य लीला गुणरूपं नाम्ना. श्रीराधिका माधवयोगपारा माधुर्य लीला गुणरूपं नाम्ना. प्रतीक्षणा साधनलोलुपत्या
वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् निकुञ्जयूरतिकेलि श्रीधर यायाली तीर्थो अत्रात्रिदाक्षात् अतिवल्लभस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् साक्षादरीत्रेना समस्तशास्त्रैः युक्तस्तदा यतएव सद्मि प्रभोर्या प्रिय एव तस्मै वन्दे गुरु श्री चरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादात् नागति कुतोऽपि यस्य ध्यायन्तु वं तस्य यस्य श्रीसन्ध्यं वन्दे गुरु श्री चरणारविन्दम् शारदा नललीडलोका प्राणाय कारुण्य गणगणात्वम् सत्य कल्याण गुणान्नवस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रश्नाय भूतले श्रीमति भक्ति वेदान्ता स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देश धारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा
Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Jaya Radha Govinda Radha Govinda Radhe Jaya Radha Govinda Radha Govinda Radhe Jaya Gauranitai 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 Jaya Gauranitai Jaya Prabhupada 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 Jaya Prabhupada Nitai Gaura Hari Bol Hari Bol Hari Bol Nitai Gaura Hari Bol Hari Bol Hari Bol Hari Bol Nitai Gaura Hari Bol எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தங்கள் நமஸ்காரங்கள் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माताजी हरे कृष्णा माताजी। प्रणाम्स माताजी பிரணாம்ஸ் மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்து ஓட்டு போட்டுட்டு வந்தீங்களா? ஓட்டு எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி போட்ட இடம் தான் ஜெயிக்கும் மாதாஜி 100%. ஐயோ ஓகே மாதாஜி நீங்க போட்டவங்களுக்கு தான் நானும் போட்டேன். அப்படிங்களா? ஆமா 2 பேரும் கிருஷ்ணா இதுதானே? ஆமா ஆமா கிருஷ்ணருக்கான ஓட்டு இது இல்லையா? அதுதான். ஓகே யார் வந்தாலும் ஜனங்களுக்கு நன்மை செய்யட்டும் அப்படின்னு ஒரு அவ்வளவுதான். பிரார்த்தனைகள். அவ்வளவுதான் நமக்கு தேவை அது ஒண்ணுதான் இல்லையா? ஆமா Yes. நல்லவங்களா வரணும். ஆமா அதாவது இப்ப 100% பர்ஃபெக்டா யாரையுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. இல்ல இருக்கிறதுல பெஸ்ட் யாரு அவங்க வந்தா போதும் அவ்வளவுதான் இல்லையா? யார் கம்மியா யார் தப்பு பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு போட்டுருவோம். எஸ் அப்சல்யூட்லி இல்லையா? ஷட் இமே பிராகிருதஹ பிஜேபி வந்திருக்கா மாதாஜி? இங்க ஆனா பிஜேபி தான் நிறைய வரும். இன்னும் வரல இல்ல ரிசல்ட்? இல்ல நாளைக்கு நாளைக்கு தான் ரிசல்ட். நாளைக்கா? ஷட் இமே பிராகிருதஹ சர்கா வைக்ருதான் அபிமே ஸ்ருணு ரஜோபாஜோ பகவதோ லீலேயம் ஹரிமேதச. எஸ் யார் வாசிக்கிறீங்க? எஸ் ஜெயஸ்ரீகண்ணன் மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. षट् इमे प्राकृतस्तर्गा वैकृतान् अभिमे शृणु रजो बाजो भगवतो लीलेयम् अरिमेतसः। षट् 6 இமே இவையெல்லாம் பிராகிருதாக பௌதீக சக்தியின், சர்காக படைப்புகள், வைகிருதான் பிரம்மாவின் துணை படைப்பு, அபி கூட, மே என்னிடமிருந்து, சுணு கேட்பாயாக, ரஜக பாஜக ரஜோகுணத்தில் அவதாரம் பிரம்மா, பகவதக சிறந்த சக்தி வாய்ந்த, லீலா லீலை, இயம் இந்த, அரி முழுமுதற் கடவுள், மேதசக இது போன்ற அறிவுள்ள ஒருவர். மொழிபெயர்ப்பு. மேலே கூறப்பட்ட படைப்புகள் அனைத்தும் பகவானின் புறசக்தியினால் ஆன இயற்கை படைப்புகளாகும். இப்பொழுது ரஜோகுணத்தின் அவதாரமான பிரம்மதேவரால் படைக்கப்பட்ட படைப்புகளை பற்றி அறிவாயாக. படைப்பினை பொறுத்த மட்டிலும் அவரது அறிவு முழுமுதற் கடவுளுக்கு இணையானதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏன் படைப்பினை பொறுத்த மட்டிலும் அவரது அறிவு முழுமுதற் கடவுளுக்கு இணையானதாகும் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால், அதாவது வேத ஞானத்தை, இந்த படைக்கக்கூடிய ஞானத்தையும் பகவான் அவருக்கு ஹிருதயத்திலிருந்தே வழங்கியிருந்தார் இல்லையா? ஹிருதயத்தில் எழுந்தருளி அத்தகைய ஞானத்தை பிரம்மர் பெற்றார். அதனால அந்த ஞானம் யாரிலிருந்து வந்தது? பகவானிலிருந்து வந்தது. அதனால அவர் வேறு, அந்த ஞானம் வேறும் அல்ல இல்லையா? அதனால்தான் பிரம்மர் படைக்கின்றார் அந்த ஞானத்தை பெற்று அப்படின்னாக்கா, பகவான் அதை எடுத்துரைத்திருப்பதால் அது அப்படியே உள்ளதை உள்ளபடி எடுத்துரைத்து இந்த 2ஆம் படைப்பை பிரம்மர் மேற்கொள்கின்றார். அதனாலதான் அது அந்த அறிவு அவரது அறிவு, அதாவது பிரம்மருடைய அறிவு முழுமுதற் கடவுளுக்கு இணையானதாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு இந்த பதத்துல இல்லையா? ஹரிமேதச அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? பதத்திலேயே இருக்கு. நம்ம பகவதோ பஜோ, அதாவது ரஜோ பாஜோ பகவதோ லீலேயம் இல்லையா? ரஜோகுணத்தில் செயல்படுபவர், அதாவது ரஜோகுணத்தினுடைய அவதாரம் இல்லையா? அதாவது குண அவதாரங்கள்ல பிரம்மர் ரஜோகுணத்தை சார்ந்தவர் இல்லையா?
அந்த குணத்திற்கு அதிபதி ஆவார். சோ படைக்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பா அப்படிப்பட்ட ஒரு இது இருக்கணும், குணாதிசயம் இருக்கணும். எதையாவது படைக்கணும்னா நமக்கு வந்து உத்வேகம் என்பது இருக்க வேண்டும் இல்லையா? அந்த செயலை வந்து அதாவது முழு முயற்சியோடு எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட அதாவது எந்தூசியாசம் அதெல்லாமே வேணும் இல்லையா? ஒரு முயற்சியிற்கு வந்து அந்த உத்வேகம் இதெல்லாம் வேண்டும். அதனால்தான் ரஜோகுணத்திற்கு பிரம்மர் ரஜோகுணத்திலிருந்து தூரமாக இருப்பவர். அவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் தான். ஆனால் ரஜோகுணத்தை வந்து ஆள்பவர் அவர்தான். அந்த ரஜோகுணத்திற்கான இயல்புகளை வந்து அதாவது என்னென்ன என்றதோ அந்த இயல்புகளை வந்து அதை உபயோகப்படுத்தி அவருடைய கடமையை அவர் செய்கின்றார் அந்த இடத்துல இல்லையா? அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். ஷட் இமே பிராகிருத சர்க்கா வைக்ருதான் அபிமே ஸ்ருணு, அதாவது கேட்பாயாக. ரஜோபாஜோ பகவதோ இல்லையா? பகவானிலிருந்து குணாவதாரங்கள் பிறந்தவர். ரஜோகுணத்தில் யாரு? பிரம்மதேவர். லீலேயம் ஹரிமேதசா இல்லையா? பகவானுக்கு கடவுளுக்கு ஒப்பானவராக சொல்லப்படுகின்றது அவருடைய ஞானம். ஷட் 6 இமே, மேல பார்த்த நம்ம 6. பிரேம மாதாஜி அந்த 6 என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க. காலம், காலம், மகத்தத்துவம், காலம், 3 குணங்கள். காலம், திரவியம், குணம், இதனால அழிவு ஏற்படுதல். அது வந்து உட்பிரிவுகள். நீங்க வந்து அகங்காரம். ஃபர்ஸ்ட் வந்து என்னது? நமக்கு ஃபர்ஸ்ட் படைக்கப்படுவது என்ன சொல்லுங்க? வந்து மகத்தத்துவம். எஸ், மகத்தத்துவம் ஆணவம். ஆணவம் அது இரண்டாவது. அது அகங்காரம், விசர்க்கம். அகங்காரம் அது. மகத்தத்துவம் என்பது 9 இரண்டாவது ஆணவம். எஸ். மூன்றாவது புலன்கள். எஸ், புலன்களின் உணர்வுகள் இல்லையா? உணர்வுகள். அறிவு மற்றும் தொழில் திறமையின் படைப்பு 4. எஸ். ஐந்தாவது நற்குணங்கள். எஸ். பொருளின் அறியாமை, அஞ்ஞானம். நற்குணங்கள். எஸ். தேவர்கள் வந்து 5. 6வது வந்து அறியாமை, அஞ்ஞானம். சோ இந்த 6மே நம்ம படிச்சாச்சு. ஒரு முறை நான் ரிப்பீட் பண்ணட்டுமா? மகத்தத்துவம் இல்லையா? 2வது வந்து அகங்காரம், 3வது புலன்களுடைய உணர்வுகள் இல்லையா? 4வது அறிவு மற்றும் வந்து செயல்களுக்கான அந்த திறன். அடுத்து வந்து 5 வந்து தேவர்களுக்கு இருக்கக்கூடிய நற்குணங்கள். அடுத்து வந்து 6 வந்து அஞ்ஞானம் இல்லையா? அந்த அஞ்ஞானத்துலதான் நாம் எல்லாரும் பிறந்திருக்கின்றோம். நம்மள எல்லாம் அஞ்ஞானத்துலதான் படைத்திருக்காங்க இல்லையா? சோ நாம இங்க வந்து பக்குவம் அடைந்துதான் மேலுலகத்திற்கு செல்ல முடியும் இல்லையா? அதனால ஷட் 6 இமே இவை எல்லாம் பிரகிருதா பௌதிக சக்தி. அந்த 6மே எதனால் படைக்கப்பட்டது? அதாவது பகிரங்க சக்தியால் படைக்கப்பட்டது. மணிமேகலை மாதாஜி, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்றேன். நீங்க கொஞ்சம் எல்லாருமே மியூட் பண்ணிடுங்க. ஓகே, படிக்கும்பொழுது மட்டும் நீங்க அன்மியூட் பண்ணுங்க, அவ்வளவுதான். வைக்ருதான் பிரம்மாவின் துணை படைப்பு. அதாவது 2 மே என்னிடமிருந்து சுணு கேட்பாயாக அப்படின்னு. ரஜோகுணத்தின் அவதாரம் யாரு? பிரம்மா இல்லையா? பகவத சிறந்த சக்தி வாய்ந்த. லீலா என்றால் லீலை இல்லையா? இந்த ஹரி அதாவது முழு முதற் கடவுள். மேதச இது போன்று அறிவுள்ள ஒருவர் இல்லையா? சோ பகவானுக்கு ஒத்ததாகும் யாருடைய அறிவு? பிரம்மருடைய அறிவு. ஏனென்றால் அந்த அறிவை புகட்டியவரே வந்து யார்? எல்லாம் வல்ல இறைவன். அவரிடமிருந்துதான் இந்த அறிவெல்லாம் வந்து பிரம்மருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதனால பிரம்மர் கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஞானம் பகவானுக்கு இணையானது என்று இந்த பதத்திலேயே நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ மேலே குறிப்பிட்ட படைப்புகள் அனைத்தும் பகவானின் புறச்சக்தியாலான இயற்கை படைப்புகளாகும். சோ நேச்சுரலா, அதாவது அதான் பௌதீக இயற்பினுடைய படைப்பாகும். இப்பொழுது ரஜோகுணத்தின் அவதாரமான பிரம்மர் அவரால் படைக்கப்பட்ட படைப்புகளை பற்றி அறிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த இடத்துல சொல்றது? விதுரருக்கு வந்து, அதாவது மைத்ரேய மகரிஷி வந்து எடுத்துரைக்கின்றார். படைப்பினை பொறுத்த மட்டில், அதாவது கிரியேஷன் இல்லையா, அதை பொறுத்த மட்டில் பிரம்மருடைய அறிவு வந்து முழுமுதற் கடவுளுக்கு இணையானதாக இந்த பதத்தில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ்.பி. விஜயகுமாரி மாதாஜி. நெக்ஸ்ட். சப்தமோ முக்கிய சர்க்கஸ்து ஷட் விதஸ் துஸ்துசாம் தஸ்துசாம் சயஹ வனஸ்பதி ஓஷதி லதா
துவக்சாரா வீருதோ த்ருமாக. எஸ், பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், எத்தனாவது பதங்க மாதாஜி? 19 மாதாஜி. எஸ் மாதாஜி. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण. तमो मुख्य सर्गस्तु षट् दुस्तसाम सयः वनस्पति औषधि सदा त्वक्सार विरुदो धर्मा. सप्तम ஏழாவது முக்கிய கொள்கை சர்க்க படைப்பு. உண்மையில் ஷட்வித 6 வகையாகும். தஸ்துசாம் அசையாதவை ஆகும். மேலும் அவை வனஸ்பதி மலர் இல்லாத கனிமரங்கள். பழம் பழுக்கும் மட்டுமே இருக்கும் மரங்கள் மற்றும் செடிகள். லதா புல்கள். துவக்சாரா குடல் செடிகள். மாதாஜி உங்களது இன்டர்நெட் ப்ராப்ளம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. என்னங்க மாதாஜி? உங்களது ஏதோ வாய்ஸ் கட் ஆகுது. எல்லாருக்கும் அப்படிதான் கேக்குதா, எனக்கு மட்டும் தான் கேக்குதான்னு தெரியல. ஓகே ஓகே மாதாஜி கொஞ்சம் பாருங்க. எஸ், வாசிச்சிருங்க சீக்கிரம். வீருத துணை வலுவில்லாத செடிகள் கொடிகள். துமா பூக்களும் கனிகளும் உடைய மரங்கள். மொழிபெயர்ப்பு. 7வது படைப்பு என்பவை அசையாத உயிர்களாகும். அவை 6 வகைப்படும். பூக்கள் இல்லாத கனிமரங்கள், பழம் பழுக்கும் வரை மட்டும் உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள், குழல் செடிகள், துணை வலுவற்ற கொடிகள், பூக்களும் கனிகளும் உடைய மரங்கள் போன்றவையாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நாம இந்த இடத்துல வந்து இப்ப 19வது பதத்துல எதை பற்றி படிக்க போறோம்? அதாவது இந்த பதத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. சப்தமோ முக்கிய சர்க்கஸ்து துஷ்ட விதஸ்துஸ்தா தஸ்து சாம்சயக வனஸ்பதி. அதாவது நான் ஆல்ரெடி உங்களுக்கு இதை பத்தி சொல்லியிருக்கேன். 6 விதமான அதாவது வகைகளை பற்றி நாம படிக்க போறோம். ஓஷதி, லதா, துவக்ஷரா, வீருதோ, த்ருமாக. இப்ப 7வதாக நாம பார்க்க போற இந்த பிரிவு எதுனாக்கா முக்கிய கொள்கை சர்க்க படைப்பு. அதாவது இப்போ பிளான்ட்ஸ் இல்லையா, அதாவது நம்ம வந்து மரம் செடி கொடிகளை பற்றி படிக்க போறோம். ஸோ படைப்பு. ஸோ அது நெக்ஸ்ட் படைக்கப்படுகின்றது. அதாவது லெஸ் கான்சியஸ் இல்லையா, அதற்கு உணர்வு என்பது மிக மிக குறைவான இது. அதை வந்து இப்ப பிரம்மர் வந்து படைக்க போகிறார் 7வதாக இல்லையா. கான்சியஸ்னஸ் அதனுடைய சுபாவங்கள் என்னன்னாக்கா அது வந்து உணர்வு என்பது கம்மியா இருக்கிறது. நமக்கு அதுதான் உணவே இல்லையா. ஸோ உணர்வு கம்மியா இருக்கிறதுனால நம்ம அதை வந்து மேலும் அதை நம்ம வந்து வெட்ட வெட்ட வளரக்கூடிய தன்மையும் கொண்டதுதான். ஸோ உணர்வு கம்மி, எந்த ரியாக்ஷனுமே இருக்காது இல்லையா. இது எல்லாமே பகவானுடைய படைப்பு. இங்க வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு உணவும் வந்து பகவான் படைக்கணும் இல்லையா. ஸோ அதுக்கேற்றவாறுதான் உணவுகளும் வந்து இந்த இடத்துல படைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த செடி, அந்த செடிகள்ல வரக்கூடிய காய் கனிகள் இதெல்லாம் தான் நம்முடைய உணவாக இருக்கின்றது. ஸோ அதனுடைய சுபாவம் எதை நாம் அதனால்தான் அதை பிரசாதமா மாத்தி சாப்பிடணும். அந்த சிறு பாவத்தையும் நாம தவிர்க்கணுன்றதுக்காகவே மெயினா அதை பகவானுக்கு நிவேதனமாக படைக்கும் பொழுது அவருடைய கடைக்கண் பார்வையால அந்த பாவமும் விலக்கப்பட்டு நாம் அந்த உணவை வந்து நாம ஸ்வீகரிக்கின்றோம் இல்லையா. சோ அதனுடைய சுபாவங்கள் என்னன்னாக்கா அதாவது மேல் நோக்கி வளரக்கூடியது இல்லையா. சோ ஒவ்வொரு உயிர் வாழியும் எவ்வாறு என்பதை நாம பார்க்கின்றோம். அனிமல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பிளாட்டா வளரக்கூடிய தன்மை இல்லையா. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தாவரங்கள் வந்து மேல் நோக்கி வளரக்கூடிய தன்மை. அதுக்கப்புறம் ஃபீல் பெயின் வென் கட். அதை நம்ம கட் பண்ணும் பொழுது அதுக்கும் வந்து வலி இருக்கும், வலி இல்லாம கிடையாது. ஸோ அன்லிமிட்டெட் வெரைட்டிஸ், அளவில முடியாத அதாவது எத்தனையோ வகையான தாவரங்கள் வந்து படைக்கப்பட்டிருக்கு. எஸ், ஒரு தாவரத்தை நாம வந்து வெட்டி போடும்பொழுது கண்டிப்பா அதற்கு வலி உண்டு அப்படின்றத வந்து இந்த இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் ஒரு உயிர் வாழிதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதை நாம பக்தி கொண்டு அதாவது அதை நம்ம வந்து அதை செய்வதால் எடுத்துட்டு வந்து நம்ம உணவாக படைத்து நாம வந்து பகவானுக்கு நிவேதனமாக படைத்து விட்டு நாம கண்டிப்பாக உணவு ஏற்கொள்ள வேண்டும். இல்லைன்னா அதுவும் அந்த சிறிய பாவம் நம்ம அக்கௌண்ட்ல கண்டிப்பா வரும். ஸோ அதனால இதெல்லாமே இந்த தாவரங்களுடைய
அதாவது சுபாவங்களாக, அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லையா, ஸோ இயல்புகள், அதனுடைய எப்படி ஒருத்தருடைய இயல்பு இருக்கின்றதோ அது போல அதன் தாவரங்களுடைய இயல்பு இத்தகையது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சப்தக 7வது முக்கிய கொள்கை, சர்க்க படைப்பு, உண்மையில் ஷட்விதக 6 வகையாகும் இல்லையா. தஸ்துசாம் அதாவது அசையாதவையாகும், அது ஒரு இடத்திலே நிற்கக்கூடியது இல்லையா. சா மேலும், யா அவை, வனஸ்பதி அதாவது அந்த கேட்டகரியே வனஸ்பதி எனக்கூடிய ஒரு கேட்டகரி, மலர்கள் இல்லாத கனிமரங்கள், அதாவது சில மரங்கள் வந்து அதாவது பூ பூக்காமலே வெறுமனே காய் மட்டுமே காய்க்கக்கூடியது. ஓஷதி பழம் பழுக்கும் வரை மட்டுமே இருக்கும் மரங்கள் மற்றும் செடிகள். ஒரு பழம் வந்து பழுக்கிற வரைக்குமே இருந்து அதுக்கப்புறம் வந்து அந்த செடி வந்து யூஸ் ஆகாது. எக்ஸாம்பிள் நம்ம வாழை மரத்தை எடுத்துக்கலாம் இல்லையா. வாழை மரம் வந்து கொலை போட்டு அதுக்கப்புறம் அந்த கொலையை வந்து நம்ம அந்த மரத்திலே விட்டாக்கா பழுத்த பிறகு மீண்டும் வந்து கொலை வந்து வராது இல்லையா, பழம் வராது. அதுல ஒரு முறை மட்டும்தான் அந்த வாழை மரம் வரும், அதுக்கப்புறம் அது பக்கத்திலே ஒரு கன்று வரும் இல்லையா. அதை தான் நம்ம வந்து உபயோகப்படுத்துவோம். அது மாதிரி எக்ஸாம்பிள். அதனால பழம் பழுக்கும் வரை மட்டுமே இருக்கக்கூடிய மரங்களும் செடிகளும். இது மாதிரி தாவரங்கள் கூட அதே மாதிரிதான். நம்ம சில அதாவது வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம வந்து பண்றோம் இல்லையா, சிலதுக்கெல்லாம் பூ பூத்து அதுக்கப்புறம் தான் வந்து அதாவது காய் வரும். ஆனா சிலது எல்லாமே வந்து பூவே இல்லாம வெறுமனே காய்கள் கொடுக்கக்கூடியதும் உண்டு இல்லையா. அதான் கொடிகளும் உண்டு இல்லையா. எப்படி அவரை பந்தல் இந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல கொடி. துவஸ்கரா அதாவது சுழல் செடிகள், சுத்தி சுத்தி அதாவது வரக்கூடியது, ஸ்பிரிங் மாதிரி வரக்கூடியது இல்லையா. வீருத துணை வலுவில்லாத கொடிகள், அதாவது கீழேயே வந்து பாத்தீங்கன்னா படர்ந்து விடும் இல்லையா. அதுக்கு வந்து நம்ம மேல இப்போ பூசணிக்காய் அதுக்கப்புறம் வந்து சொரக்காய்லாம் ரொம்ப ஹெவியா இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம மேல படர முடியாது, அதெல்லாம் கீழே தரையிலே தான் வந்து படரும். ஸோ வலுவில்லாத அந்த கொடிக்கும் அதுல பழுக்கு அதாவது வரக்கூடிய ஏதாவது பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஆர் வெஜிடபிள்ஸ் எதுவா இருந்தாலுமே அது வந்து மேல வந்து தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. அப்படிப்பட்ட துருமா பூக்களும் கனிகளும் உடைய மரங்கள் இல்லையா. சிலது வந்து பூ பூத்து அதுக்கப்புறம் தான் வந்து காய்க்கும் பழக்கம் இல்லையா. சோ இப்படி 7வது படைப்பு என்பவை அசையாத உயிர்கள், அதாவது மரம் செடி கொடிகளை பற்றி சொல்லப்படுவது. அது 6 வகைப்படும். பூக்கள் இல்லாத கனி மரங்கள் இல்லையா, பழம் பழுக்கும் வரை மட்டுமே உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள், சுழல் செடிகள் சுத்தி சுத்தி வருது, துணை வலுவற்ற கொடிகள் அது தரையிலே படர்ந்துவிடும், பூக்களும் கனிகளும் உடைய மரங்கள் போன்றவையாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் ஆர் விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிக்கலாம். உத்ரோதஸ்தமஹ பிரியாயா அந்தஹ ஸ்வரண விசேஷணஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உத்சோதஸ்தமஹ பிரயாய அந்தஹ ஸ்வர்ணா விசேஷினஹ. உட்சோதச அவை தம் வாழ்வாரத்தை மேல் நோக்கியே தேடின. தம பிரியாய பெரும்பாலும் உணர்வற்றவை. அந்த ஸ்பர்ஷா உள்ளுணர்ச்சி சிறிது உண்டு. விசேஷின பல்வகை தோற்றங்கள். மொழிபெயர்ப்பு. அசையாத அனைத்து செடிகளும் மரங்களும் தம் வாழ்வாதற்கு மேல் நோக்கியே நிற்கின்றன. அவை பெரும்பாலும் உணர்ச்சியற்றவையே, ஆயினும் அவற்றிற்கு வழி உணர்ச்சி உண்டு. அவை பல்வகை வண்ண வேறுபாடுகளுடையவர்களாக காட்சியளிக்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் கேரக்டர், சுபாவம் இல்லையா. மரம் செடி கொடிகளுடைய சுபாவத்தை பற்றி இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ அதாவது உத்ரோதஸ்தமஹ பிரியாய அந்தஹ ஸ்வர்ணாஹ விசேஷினஹ. உத்ரோசதஹ அதாவது அவை தம் வாழ்வாதாரத்தை வந்து மேல் நோக்கியே தேடின, அதாவது மேல வந்து சூரியனுடைய பிரகாசம் அதுக்கு தேவை இல்லையா. சோ மேலும் நம்ம வேர்களுக்கு நீர் ஊற்ற வேண்டும். சூரியனை பார்த்து வானத்தை நோக்கி வாழக்கூடிய ஜீவன்கள் தான் அது இல்லையா. அதனால்தான் மேல் நோக்கி அதாவது இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் என்பதை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. தமஹ பிரயா பெரும்பாலும் உணர்வற்றவை. அந்த ஸ்பர்ஷக உள்ளுணர்ச்சிக்கு சிறிது உண்டு, அதாவது நம்ம வெட்டும் பொழுது அதுக்கு வலி என்பது கண்டிப்பாக தெரியும். வினேஷுனக பல்வகை தோற்றம், ஆனா அது எதுவுமே வந்து ரிஜெக்ட் பண்ணாது இல்லையா. சோ நம்மள வெட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு அது தூரமாக விலகக்கூடிய அந்த தன்மையும் அதற்கு கிடையாது. சிறிது உணர்ச்சி உண்டு, அந்த வெட்டும் பொழுது வலி என்பது அதற்கு உண்டு. அசையாத அனைத்து செடிகளும் மரங்களும் தம் வாழ்வாதாரத்துக்கு மேல் நோக்கியே வந்து நிற்கின்றன.
அவை பெரும்பாலும் உணர்ச்சியற்றவையே. கான்சியஸ்ல வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஆயினும் அவற்றுக்கு வலி உணர்ச்சி உண்டு. அவை பல்வகை வண்ண வேறுபாடுகளுடைய, என்ன நிறைய கலர்ல இல்லையா, சிலது கிரீன் கலர், சில இலைகள் எல்லாம் பிரவுன் கலர்லயே இருக்கும் இல்லையா. நம்ம அந்த குரோட்டன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு வண்ணங்களை கொண்டது. வெள்ளையா இருக்கக்கூடிய லீவ்ஸ் கூட உண்டு. அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கக்கூடிய தன்மை. ஸோ அதனால இந்த மாதிரியான உயிர்வாழிகள் என்பதை வந்து இந்த 7வது இதுல வந்து பிளான்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப 8வது நம்ம பார்க்க போறோம். ஸோ யாரு பாதிக்கிறது? எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி, நீங்க நெக்ஸ்ட் வாசிக்கலாம். திரசாம் அஷ்டமக சர்கஹ சோ அவிஷ்ட விம் தத் விதாதோ மதஹ அவிதோ பூரி தமசோ கிரானஹ ஞான ஹ்ருதி அவோதினஹ. மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திரஷ்சாஸ்மஸ்ம சர்கஹ சோ அஷ்டாவிம்சாதிதோ மதஹ அவிதோ பூரி தமசோ கிராணக்யாஹ்யத்யவேதினஹ. திரசாம் இழிந்த விலங்குகளின் படைப்பு, அஷ்டமக 8வது, சர்கஹ படைப்பு, சக அவை, அஷ்டாவிம்சத் 28, விதக வகைகள், மதக கருதுதல், அவிதக நாளை பற்றிய அறிவு இன்றி, பூரி இயல்புடையவன், தமசக அறியாமை, கிராணக்யா தமக்கு தேவையானவற்றை சுவாசத்தினாலேயே முகர்ந்து அறியும், ஹிருதி அவேதினக நினைவாற்றல் இதயத்தில் சிறிதே உண்டு. மொழிபெயர்ப்பு. 8வது படைப்பானது இழிந்த உயிர் பொருளாகும். அவை பல்வேறு வகைகளாகும். அவற்றின் எண்ணிக்கை 28 அவற்றின் எண்ணிக்கை 28 ஆகும். அவை அனைத்தும் அறிவில்லாதவை, அறியாமை மிக்க இயல்புடையன. அவை தமது தேவைகளை சுவாசத்தின் மூலம் முகர்ந்து அறிந்து கொள்கின்றன. ஆயினும் அவை மனதில் இருத்தி எதனையும் நினைவில் வைத்து கொள்ள முடியாதவை. பொருளுரை. வேதங்கள் மிகவும் கீழான விலங்குகளின் அடையாளங்களை பற்றி பின்வருமாறு விளக்குகின்றன. அதேதரேஷாம் பசுனா அசனாபிபாசே ஏவாபிஜானம் ந விக்யாதம் வதந்தி ந விக்யாதம் பஷ்யந்தி ந விதுஹு ஸ்வஸ்தனம் ந லோகோ லோகா விதி யத்வா பூரி தமசோ பகுரூஷஹ கிராணே நைவ ஜானந்தி ஹிருதயம் பிரதி வை ஸ்வர்பிரியம் வஸ்த் ஏவ விதந்தி போஜன சயனாதி அர்த்தம் கிருக்னந்தி. இதன் பொருள், கீழ்நிலை விலங்குகளுக்கு பசி மற்றும் தாகத்திற்கு உண்டான அறிவு மட்டுமே உண்டு. அவற்றிற்கு பிற அறிவோ பார்வையோ கிடையாது. சம்பிரதாயத்தை சார்ந்தவையாக இல்லை என்பதை அவற்றின் நடத்தை வெளிப்படுத்தும். அறியாமை மிக்கன தமக்கு வேண்டியவற்றை மூக்கினால் முகர்ந்து அறிந்து கொள்ளும். இதன் மூலமே அவை தமக்கு வேண்டியவற்றையும் வேண்டாதவற்றையும் உணர்ந்து கொள்ளும். உண்ணுவதிலும் உறங்குவதிலும் மட்டுமே அவற்றின் கருத்து இருக்கும். ஆகையினால் கொடிய விலங்குகளான புலிகள் போன்றவற்றை கூட தொடர்ந்து உணவும் உறங்குவதற்கான இடமும் கொடுத்து வசப்படுத்தி விடலாம். ஆனால் இது போன்று பாம்புகளை பழக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இதுல வந்து 28 வகையான அவற்றின் எண்ணிக்கை 28 ஆகும். பல்வேறு வகைகள். இந்த 8வது படைப்பு என்பது விலங்குகளை பற்றி நாம பார்க்க போறோம். அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், சுபாவத்தை பற்றி படிக்க போறோம். திரசாம் அஷ்டமஹ சர்கோ சோ அவிஷ்டாம் சம்ஸ்மதஹ விதோத மதஹ அவிதோ பூரி தமசோ கிரான ஞான ஹ்ருதி ஆவேதினஹ. அதாவது திரசாம் இழிந்த விலங்குகளின் படைப்பு, அதாவது த லோயஸ்ட் ஸ்பீஷிஸ். இதை நம்ம கண்டிப்பா, அதாவது நாமளும் உண்ணுவதும் உறங்குவதும் மட்டுமே செய்தால் கண்டிப்பாக விலங்கு இனத்திற்கு தான் செல்வோம் என்பதை இந்த பதத்திலிருந்து நாம் நன்னா புரிந்து கொள்ள வேண்டும். சோ நம்ம பிள்ளைகளுக்கு கூட இந்த ஒரு பதத்தை கண்டிப்பா எடுத்துரைக்க வேண்டும் இல்லையா. வேத சாஸ்திரங்கள்ல என்ன எடுத்துரைக்கின்றது? ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து
ஸ்மார்ட் புத்தி இன்டெலிஜென்ஸ் எல்லாம் உண்டு பிள்ளைங்களுக்கு. நம்ம எல்லாம் அந்த காலகட்டத்துல அவ்வளவு இன்டெலிஜென்ஸ் கிடையாது. தாய் தந்தை என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் நம்ம வந்து பழகி இருக்கோம். ஸோ அதனால் மேலும் தாய் தந்தையருக்கு எவ்வளவு கடினமா இருந்தாலும் அதை நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் நாம அந்த கண்ணால பார்த்தே தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் எல்லாம் நமக்கு இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் நம்ம தாய் தந்தை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்கக்கூடிய நிலையிலும் கிடையாது இல்லையா? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் பிள்ளைகளுக்கு கிடையாது. ஏனென்றால் எல்லாம் நம்ம கம்பேரிசன்ல போயிடுறது. ஸோ அடுத்தவங்களுக்கு இப்படி இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா ஏன் இதை கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் வந்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பார்க்கின்றோம். வெரி ஸ்மார்ட், வெரி இன்டெலிஜென்ட், ஆனா அதோட சோம்பேறித்தனத்தையும் வந்து ஒட்டு மொத்தமா வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய 80% இந்த மாதிரி நிலைதான். இந்த இப்ப இருக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு ரொம்ப கடினமான சூழ்நிலை தான் இந்த பிரபஞ்சத்தில் இல்லையா? சோ பிள்ளைகளை வந்து நாம அனுபவிக்காதது பிள்ளைகளுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு நாம எல்லாவற்றையுமே நாம செய்கின்றோம். ஆனால் அதனுடைய நோக்கத்தை உணராத பிள்ளைகள் இப்ப இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க? சோ இதுதான் வாழ்க்கை என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விடுகிறார்கள். தட் இஸ் தேர் பர்த் ரைட் என்ற மாதிரி ஆயிடுறது. அதனால்தான் பிள்ளைகள் கஷ்டமான சூழ்நிலை எதிர்கொள்வதற்கு நாம கண்டிப்பாக அனுமதிக்க வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலத்தில் அவர்கள் வந்து எதிர்நீச்சல் போட்டு அவர்களுடைய வாழ்க்கையை நல்ல விதத்துல அமைத்து கொள்ளவே முடியாது. இதை நாம தான் வந்து தவறு இழைக்கின்றோம் பெற்றோர்கள். பிள்ளைகளை வந்து பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. அதுக்காக எதையுமே எக்ஸ்போஸ் பண்ணாமலேயே நம்ம வந்து விட்டு வைத்தால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடினமான சூழ்நிலைக்கு நாம பிள்ளைகளை வந்து அனுப்பவில்லை என்றால் அவர்களால் பிற்காலத்தில் ஒரு கடினமான சூழலை எதிர்கொள்ளக்கூடிய திறன் வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தாது. இதை நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல நம்ம அம்மாலாம் அப்பாலாம் இவ்வளவு பொக்கிஷமா நம்மளை வளர்க்கல இல்லையா? எஸ், யதார்த்தமா தான் நம்மளை எல்லாருமே வளர்த்தாங்க இல்லையா? சோ நம்ம தாய் தந்தையினுடைய கஷ்டத்தை அவங்க சொல்லலைன்னாலும் நாம கண்களால் பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தோட தான் நம்மளை எல்லாரையும் வளர்த்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம படிச்சு சொன்னா கூட அது இயலக்கூடிய காலகட்டம் கிடையாது. சோ இருப்பவர் வீட்லயும் இதேதான், இல்லாதவர் வீட்டிலும் இதேதான். எல்லாம் கம்பேரிசன் இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் அந்த மாதிரியான ஒரு நிலையிலே நம்ம வந்து கொண்டு வந்தாச்சு இல்லையா? சோ அந்த இந்த மாதிரியான இழிவான பிறவிக்கு தான் தள்ளப்படுவோம் என்பதை வந்து நாம பிள்ளைகளுக்கு வேறு வித ஆங்கிள் வந்து கண்டிப்பாக எடுத்துரைக்கணும். வேத சாஸ்திரங்கள் அஜ்ஞானம் என்பது ஒருவருக்கு என்றைக்குமே நன்மை பயக்காது இல்லையா? அஜ்ஞானத்திலிருந்து ஞானதலத்திற்கு நாம கண்டிப்பாக செல்ல வேண்டும். சோ 8வது படைப்பு பற்றி நாம இந்த இடத்துல பார்க்கிறோம். சோ சர்க்க படைப்பு சா அவை அஷ்டாவிம்சத 28 வித வகைகள் மத கருதல் அவித நாளை பற்றிய அறிவு இன்றி, அதாவது ஃபியூச்சரை பற்றி எந்த ஞானம் இருக்காது. அஜ்ஞானத்துல செயல்படுபவர்கள் அப்படிதான். நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு ஃபியூச்சர்ல நாம் என்ன சஃபர் ஆக போறோம் அப்படிங்கிறத வந்து உணரக்கூடிய சக்தி வந்து பிள்ளைகளுக்கு நாம கண்டிப்பாக எடுத்துரைக்க வேண்டும் இல்லையா? சோ உணவு வகைகள் எல்லாம் நம்ம வெளியில இருந்து வாங்கி சாப்பிடுறதுக்கு அனுமதி கொடுக்கின்றோம் இல்லையா? சோ அதனுடைய விளைவு வந்து அந்த ஃபுட்டுக்கு ஏத்த மாதிரி சுபாவத்தையே அந்த பிள்ளையும் வந்து வளர்த்து கொள்கிறார்கள். சோ அதனால அறிவு என்பது அஜ்ஞானம் என்பது அபிவிருத்தி ஆகி கொண்டே இருக்கும். சோ பூரி இயல்புடையவன் தமசக அறியாமை கிரான ஞானா தமக்கு தேவையானவற்றை சுவாசத்தினாலே நுகர்ந்து அறியும் இல்லையா? அது நமக்கு நன்னா தெரியும். இப்போ ஒரு பூனை நாய் இதெல்லாம் கூட நம்ம பாக்குறோம் இல்லையா? ஈவன் பாம்பு கூட ஏதோ ஒரு சப்தத்தை கொண்டு அதுக்கும் ஒரு உணர்வு, அந்த சிறு இது நாலேஜ் இருக்கு இல்ல? தவளை இந்த பக்கம் கத்துதுன்னா அந்த சப்தத்திற்கேற்றவாறு வந்து அது இரையை தேடி செல்கின்றது. அது மாதிரிதான் ஹிருதி அவதீன நினைவாற்றல் இதயத்தில் சிறிதே உண்டு. இது மட்டும்தான், மெமரி இருக்காது உங்களுக்கு சுத்தமா. ஸோ இட் வில் நாட் ஹேவ் மெமரி. ஒரே ஒரு சிறு அளவுக்கு தான் வந்து மெமரி இருக்கும். ஆனா நாயை நம்ம வந்து பழக்கி விட்டுறோம் இல்லையா? வீட்டுல அது செய்ய செய்ய அதையே நம்ம பழக்கனால அதுக்கு வந்து அந்த நினைவு என்பது திரும்ப திரும்ப வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. அதான் பெட் டாக்ஸ் அப்படின்னு நம்ம வீட்டுல வச்சிருக்கோம் இல்லையா? ஸோ வீட்டுல வந்து இந்த மாதிரி பூனை நாய்க்கெல்லாம் நம்ம பழக்கிறோம். ஸோ 8வது படைப்பானது இழிந்த உயிர் பொருளாகும். ஸோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ற விதமே பாருங்க. இழிந்த, அதாவது லோ லெவல் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல வந்து ரொம்பவுமே, அதாவது குறிப்பாக வேத அந்த ரெஃபரன்ஸ்லயே அந்த ஸ்லோகத்திலேயே இருக்கு. அவை பல்வேறு வகைகளாகும். மொத்தம் 28 வகைகள் இல்லையா? அவை அனைத்தும் அறிவில்லாதவை, அதுக்கு இன்டெலிஜென்ஸ் கிடையாது. அறியாமை மிக்க இயல்புடையன, இக்னரன்ஸ் இல்லையா? அறியாமை தான் அதனுடைய சுபாவமே. அவை தமது தேவைகளை வந்து
ஒண்ணு பசி எடுக்கும், உணவு தேடும் இல்லையா, அடுத்து வந்து உறங்கும். இது 2 தவிர வேற எதுவுமே செய்யாது. சுவாசத்தின் மூலம் நுகர்ந்து அறிந்து கொள்கின்றது. ஆயினும் அவை மனதில் இருத்தி எதையேனும் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாதவை. சோ மெமரியில எதுவுமே வைக்காது. சோ வேதங்கள் மிகவும் கீழான விலங்குகளின் அடையாளங்களை பற்றி பின்வருமாறு விளக்குகின்றன. அததே ரேஷாம் பசூனாக அசனாபிபாஷே ஏவாபி விஜ்ஞானம் நா விஜ்ஞாதம் வதந்தி நா விஜ்ஞாதம் பஷ்யந்தி நா விதுக ஸ்வஸ்தனம் நா லோகா விதி யத்வா பூரி தமசோ பஹு ரூஷः கிரானேன வை ஜானந்தி ஹ்ருதயம் பிரதி வைப்ரியம் வஸ்த்வயேவ விந்தந்தி போஜன சயனாதி அர்த்தம் கிருணந்தி. சோ இதனுடைய பொருள் என்னன்னா, கீழ்நிலை விலங்குகளுக்கு பசி மற்றும் தாகத்திற்குண்டான அறிவு மட்டுமே உண்டு. அதாவது அவங்களுக்கு பசி தாகம் இது தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. அவற்றுக்கு பிறகு அறிவோ பார்வையோ கிடையாது. அறிவா அதாவது ஞானத்தின் தரப்பிலோ அதாவது இன்டெலிஜென்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. அதுங்களுக்கு சம்பிரதாயத்தை சார்ந்தவையாக இல்லை என்பதை அவற்றின் நடத்தையை வெளிப்படுத்தும். சோ அது எந்த கேட்டகரியுமே, இப்ப நம்ம எல்லாரும் ஒரு சம்பிரதாயம், அதாவது நம்ம வீட்டுல வந்து ஒரு கோட்பாடுகள் இதெல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, பிரின்சிபல்ஸ், அந்த மாதிரியான இதெல்லாமே விலங்குகளுக்கு எதுவுமே கிடையாது. அறியாமை மிக்கன, அதாவது இக்னரன்ஸ்ல தான் இருக்கும். தமக்கு வேண்டியவற்றை மூக்கினால் மட்டும் நுகர்ந்து தேடி அது வந்து எடுத்து அறிந்து கொள்ளும். இதன் மூலமே அவை நமக்கு வேண்டியவற்றையும் வேண்டாது, அதுக்கு எல்லாத்தையுமே சாப்பிடாது இல்லையா. சோ அதுக்கு என்ன பிடிக்குதோ அதை நுகர்ந்து பார்த்து சாப்பிடக்கூடிய தன்மை கொண்டது விலங்கு. உண்ணுவதிலும் உறங்குவதில் மட்டுமே அவற்றின் கருத்து இருக்கும். அதாவது இருக்கிறதுக்கு ஒரு ஷெல்டர், சாப்பிட்றதுக்கு உணவு, இதுதான். அதனால் ஆகையினால் கொடிய விலங்குகளான புலிகள் கூட போன்று இதை தொடர்ந்து உணவும் உறங்குவதற்கான இடமும் கொடுத்து வசதி இதெல்லாம் பழக்கிறோம். இப்ப சர்க்கஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து அந்த சர்க்கஸ் மேன் எப்படி சொல்றானோ அதை பத்தி எல்லாம் செய்யுது இல்லையா, அதெல்லாம் பழக்கிறது. இந்த மாதிரி விலங்குகளை வந்து நாம பழக்கப்படுத்த முடியும். ஆனால் பாம்புகளை இந்த மாதிரி பழக்கப்படுத்த முடியாது அப்படின்றது வந்து இருக்கிறதுலே வர்ஸ்ட் ஆன தாமசிக் நேச்சர் யாருக்குனாக்கா பாம்புக்கும் தேளுக்கும் தான் இல்லையா. அது எதுவுமே யோசிக்காது, டக்குன்னு கொட்டிடும். சோ அதனால அது எங்க படுதோ தற்காத்து அப்படின்னு நினைக்கிறது அதுக்கு. ஆனா உண்மையிலே அது எதுவுமே எதிர்பார்க்காம டப்புன்னு போட்டுடும். சோ அந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் வந்து பாம்புக்கும் தேளுக்கும் உண்டு இல்லையா. சோ நெக்ஸ்ட் 22. எஸ் பிரேம மாதாஜி வாசிங்க நீங்க. கௌர் அஜோ மகிஷஹ கிருஷ்ணஹ சுகரோ கவயோ குருருஹு த்விசபாஹ பசவஸ் தேமே அவர் புஷ்ட்ரஷா சத்தமஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கௌர் அஜோ மகிஷ கிருஷ்ண சுகரோ கவயோ குருஹு த்விசபா பசவஸ் தேமே அவர் உஷ்ட்ரச்ச சத்தம. கௌக பசு, அஜக ஆடு, மகிஷக எருமை, கிருஷ்ணக ஒரு வகையான மான், சுகரக பன்றி, கவயக விலங்கின் ஒரு வகை, குருஹு மான், த்விசபாக இரு குளம்புகள் உடையன, பசவக விலங்குகள், ச மேலும், இமே இவை அனைத்தும், அபிகி செம்மறியாடு, புஷ்டரக ஒட்டகம், ச மேலும், சத்தம ஓ தூய்மையானவனே. மொழிபெயர்ப்பு. ஓ தூய்மையான விதுரரே, கீழ்நிலை விலங்குகளான பசு, வெள்ளாடு, எருமை, கிருஷ்ணமான், பன்றி, கவய மிருகம், மான், செம்மறியாடு மற்றும் ஒட்டகம் போன்றவற்றிற்கு பாதங்களில் இரு குளம்புகள் உண்டு. ஹரே கிருஷ்ணன். குளம்புகள்னா அந்த பிரிந்திருக்கும் இல்லையா, 2 இதுவா அந்த மாதிரி. இப்ப நமக்கு பாதம் ஒன்றுதான் இல்லையா. ஒரே பாதம், நமக்கு எங்க ஸ்பிளிட் அப்பும் கிடையாது, விரல்கள் இருக்கு. ஆனா அதுக்கு வந்து 2ஆக இருக்கக்கூடிய தன்மை. சோ அத நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லையா. சோ அந்த மாதிரி கௌர் அஜோ மகிஷ் கிருஷ்ண சுகரோ கவயோ குருருஹு த்விசபா பசவஸ் சேமே அவர் உஷ்ரஷ்ட சா சத்தமக. இந்த கவய மிருகம் என்றால் என்னன்றது பார்க்கணும். கௌ பசு, அஜ ஆடு, மகிஷ எருமை, கிருஷ்ணா ஒரு வகையான மான், சுகர பன்றி, கவய விலங்கின் ஒரு வகை, கவய என்றால் விலங்கினுடைய ஒரு வகை, ருரு அதாவது மான், த்விசபாக இரு குளம்புகள் உடையன, பசவ விலங்குகள், சா மேலும், இமே இவை அனைத்தும், அவி செம்மறியாடு,
ஊத்ரஷ ஒட்டகம், ஷா மேலும், சத்தம அதாவது ஓ தூய்மையானவனே. அதாவது கீழே, அதாவது விலங்குகள், கீழ்நிலை விலங்குகளான, அதாவது பசு, வெள்ளாடு, எருமை, அதுக்கப்புறம் மான், பன்றி, இந்த கவய மிருகம் என்னன்றது பார்க்கணும். மான், அடுத்து செம்மறியாடு, ஒற்றகம், இவற்றுக்கெல்லாம் 2 குளம்புகள் உண்டு. காலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிந்து இருக்கும் இல்லையா, அந்த இது வந்து பார்க்குறோம். அதுதான் வந்து குளம்புகள் என்று சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் 23வது பதம் வந்து பிரேம மாதாஜி முடிச்சாச்சு. மல்லிகா மாதாஜி நீங்க வாசிங்க. கரோ அக்ஷ்வோ அஸ்வதரோ கௌரஹ சரபஸ் சமீர ததாக ஏதே சைக சபா ஷத்த ஷுணு பஞ்சநகான் பசூன். எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கரோ அஸ்வோ அஸ்வதரோ கௌர சரபஸ் சமரி ததா ஏதி சைக சபா க்ஷுத்த ஷுணு பஞ்சநகான் பசூன். கர கழுதை, அஸ்வ குதிரை, அஸ்வதர கோவேறு கழுதை, கௌர வெண்ணிறமான், சரப காட்டெருமை, சமரி காட்டுப்பசு, ததா இவ்வாறு, ஏதே இவை அனைத்தும், ச மேலும், ஏக ஒன்றே ஒன்று, சபா குளம்பு, சத்த ஓ விதுரனே, ஸ்ருணு அறிவாயாக, பஞ்ச 5, நகான் நகங்கள், பசூன் மிருகங்கள். மொழிபெயர்ப்பு. குதிரை கோவேறு கழுதை, கழுதை வெண்ணிறமான், கௌரம் சரபம் என்னும் காட்டெருமை, காட்டுப்பசு இவை அனைத்தும் பாதங்களில் ஒரே ஒரு குளம்பு மட்டுமே உடையன. இப்பொழுது என்னிடமிருந்து கால்களில் 5 நகங்களை உடைய விலங்குகளை பற்றி அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ஒரு குளம்பு இல்லையா, ஒன்னே ஒன்று. கரோ அக்ஷ்வோ அஸ்வதரோ கௌரஹ ஸ்வரபஸ் சமீர ததா ஏதே ஷை சபஹா சத்த ஷுணு பஞ்ச நகான் பசூன். பஞ்ச நகான் நகம் இல்லையா, நகான் பசூன். கர கழுதை, அக்ஷ்வக குதிரை, அஸ்வதரக கோவேறு கழுதை, கௌர வெண்ணிறமான், சரப காட்டெருமை, சமரி காட்டு பசு, ததா இவ்வாறு, ஏதே இவை அனைத்தும், சா மேலும், ஏகே ஒன்றே ஒன்று, சபா குளம்பு, சத்தக விதுரனே, ஷுணு அறிவாயாக, பஞ்ச 5 நகான் நகங்கள், பசூன் மிருகங்கள். குதிரை கோவேறு கழுதை, கழுதை வெண்ணிறமான் மற்றும் கௌரம், அதுக்கப்புறம் வந்து சரபம் என்னும் காட்டெருமை, காட்டு பசு இவை அனைத்தும் பாதங்களில் ஒரே குளம்பு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு நகம் இருக்கிற மாதிரிதான் இருக்கும் முன்னாடி பக்கம். ஒரே குளம்பு இருக்கும், ஸ்பிளிட் அப் இருக்காது. இப்பொழுது என்னிடமிருந்து கால்களின் 5 நகங்களுடைய விலங்குகளை பற்றி அறிவாயாக அப்படிங்கிறதையும் வந்து இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் பிரியா பாலாஜி மாதாஜி. நெக்ஸ்ட். ஸ்வா ஷுங்காலோ வ்ரோ வியக்யாரோ மார்ஜாரஹ சசனா சல்லௌகௌ சிம்மஹ கபீர் கஜஹ கூர்மோ கோதாசா மகராதயஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்வாஸ்ருகாலோ வ்ருகோ வியாக்ரோ மார்ஜார சசா சல்லகௌ சிம்ஹ கபீர் கஜஹ கூர்மோ கோதாச்ச மகராதயஹ. ஸ்வா நாய், ஸ்ருகால நரி, மிருக ஓநாய், வியாக்ர புலி, மார்ஜார பூனை, சச முயல், சல்லகௌ சஜாரு உடலில் முட்களையுடையது, சிம்ஹ சிங்கம், கபி குரங்கு, கஜ யானை, கூர்ம ஆமை, கோதா கோஷாப 4 கால்களையுடைய பாம்பு, ச மேலும், மகர ஆதய முதலை மற்றும் பிற. மொழிபெயர்ப்பு. நாய், குள்ளநரி, புலி, ஓநாய், பூனை, முயல், சஜாரு சிங்கம், குரங்கு, யானை, ஆமை, முதலை, கோஷாபம் போன்றவற்றிற்கு பாதங்களில் 5 நகங்கள் உண்டு. இவை பஞ்ச நகங்கள் என்றழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்வா ஷுகாலோ வ்ருகோ வியாக்ரோ மார்ஜாரஹ சசா சல்லகௌ சிம்ஹ கபீர் கஜஹ கூர்மோ கோதாக ச மகராதயாக. ஸ்வ நாய், ஸ்ருங்கால நரி, மிருக ஓநாய், வியாக்ர புலி, மார்ஜாரஹ பூனை,
சச முயல், சல் கௌஹ ஷராஜு உடலில் முட்களையுடைய, சிம்மக சிங்கம், கபி குரங்கு, கஜ யானை, கூர்ம யாமை, கோதா கோசாபக அதாவது 4 கால்களையுடைய பாம்பு, சா மேலும், மகர ஆதாய முதலை மற்றும் பிற. ஸோ அதாவது எக்ஸாம்பிளா சிலதெல்லாம் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவை அனைத்துமே வந்து பஞ்ச நகங்கள் கொண்ட அதாவது விலங்குகளாக இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ரேவதி மாதாஜி வாசிங்க. கங்க கிருதர பக ஷேயேன பாசன பல்லூக பர்ஹினக சிம்ஹ சாகர சக்ராவிய காகோலுகதாய கஹா. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. கங்க கிருத்ர பசு சேன பாச பல்லுக பர்ஹிணஹ ஹம்ச சாரச சக்ரஹவ காகோலு காதய ககாஹ. கங்க கொக்கு, கிருத்ர கழுகு, பக தாரை, சியேன பருந்து, பாச பாசம், பல்லூக்கம், பர்ஹீண மயில், ஹம்ச அன்னம், சாரச சாரசம், சக்ரஹவ சக்கரவாகம், காகம், உலூக ஆந்தை, ஆற்றை மற்றும் பிறவும், ககா பறவைகள். மொழிபெயர்ப்பு. கொக்கு, கழுகு, நாரை, பருந்து, பாசம், பல்லுகம், மயில், அன்னம், சாரணம், சக்கரவாகம், காக்கை, ஆந்தை போன்றவை பறவை இனங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இன்னைக்கு இந்த பதத்துல வந்து நம்ம பாக்குறது பறவை இனங்களை பற்றி. கங்க கிருதர பக சேயேன வாச பல்லூக பர்ஹினஹ ஹம்ச சாரச சக்ராவ காகோலுகாதாய ககாக. அதாவது கொக்கு, கழுகு, நாரை, பருந்து, பாசம், பல்லூகம், மயில், அன்னம், சாரசம், சக்கரவாகம், காக்கை, ஆந்தை போன்ற பறவை இனங்களை பற்றி இந்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பேசிக்கலா நம்ம விலங்குகளை 28 வகையில பாத்தீங்கன்னாக்கா, ஒன்று இரு குளம்புகளுடையது, ஒரு குளம்பு உடையது, 5 நகங்களுடையது, மேலும் பறக்கக்கூடிய நிலை. இதுல வந்து பல்வேறு வகைகளை நாம பார்த்தோம். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ மணிமேகலை மாதாஜி, நீங்க துளசி ஆரத்திய முடிச்சிட்டு நீங்க இந்த செஷனை க்ளோஸ் பண்ணிடுங்க. வாஞ்ச கல்பதாருபிஷ்ய கிருப சிந்துபிய வச்சு நீங்க இந்த இது ஸ்ட்ரீம் ஓபன் க்ளோஸ் பண்ணிடுங்க. வாஞ்ச கல்பதாருபியஷ உங்களுக்கு ஹோஸ்ட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபிய வச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा हरे राम हरे राम. हरे कृष्णा माताजी. பாம்புகள் வந்து மாதாஜி ஒரு பாம்பு சேர்ந்தே இருக்காதா, பொறாம பிடிச்சதா மாதாஜி. பாம்புகள் வந்து ஒரு 4-5 சேர்ந்தே இருக்காதுன்னு சொல்றாங்க மாதாஜி. மாதாஜி வந்து உயர்ந்த